நம்ம மாடி தோட்டத்தில் நிற்கிற வாட்டர் ஆப்பிள் ஆகும். அரல்வாய்மொழி கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், அது உள்ளுக்கு எப்படி மொட்டுகள், பூக்கள், காய்கள் எல்லாம் கிடக்குன்னு பாருங்கள். குட்டி செடி காய்க்கிறது இப்போ தான் முதல் தடவை பார்க்கேன். கேட்டிங்களா, இவ்வளவு அருமையாக காய்ச்சி கிடக்கிறார். குட்டி குட்டி காயெல்லாம் வந்திருக்காங்க உள்ளல. சந்தோஷமாக இருக்குது பார்க்குறது. கேட்டிங்களா, வாட்டர் ஆப்பிள் நம்ம மாடியிலேயும் கனி வருகிறதுங்கும்போது சந்தோஷமாக தானே இருக்குது. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு இந்த வாட்டர் ஆப்பிள்? குட்டி மரத்தில் இவ்வளவு காய்கள் வந்திருக்குது. ஹைப்ரிடு கேட்டிங்களா, ஹைப்ரிடாக இருக்கிறதுனால தான் இப்படி காய்க்குது, இல்லைன்னா காய்க்காது. நம்ம அங்கே விரித்து கட்ட அது ஒவ்வொன்றாட்டும் உள்ளால் விழுந்துட்டு இருக்கு. பரவாயில்ல, கொடுத்த காசுக்கு வேல்யூபுளான வாட்டர் ஆப்பிள். இதெல்லாம் குட்டி உள்ளால் முதல்ல வந்திருக்க காயெல்லாம் குட்டியாட்டு கொஞ்சம் பெருசாக வருது. பார்த்தீங்களா? வரட்டு ஒரு என்ன இருக்குன்னு பாருங்கள். இது என்ன குருவி பழம், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுதான் குருவி பழத்தோட குட்டி பூ. இது காய். ஒரு பழம் இப்போ தான் கடந்துச்சு. நான் பறித்து வாயில் போட்டேன். அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ நமக்கு நம்ம மாடியில் நிற்க இந்த குருவி பழம் செடியை எடுத்து அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நான் காட்டியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் மாடியில் குருவி கூடு வச்சிட்ருக்கு. கேட்டிங்களா, ஃபேனில் பொதுவாக சிட்டில் தான் கூடு வைக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் கொன்றஞ்சாடி கூடு வைக்குது. ஃபேனுக்குள்ளே கொத்து லைட் இருக்குன்னு தெரியுமா? பக்கத்தில் ஃபேனு தனியாக கிடக்குது, கொத்து லைட்டு ஒன்று கிடக்குது மாடியில். அந்த கொத்து லைட்டுக்குள்ளால் வச்சிக்கிட்டு இருக்குது. அந்த கொன்றஞ்சாடி இங்கே இந்த பொடி இந்த இதெல்லாம் இது என்னது, குருவி பழத்தை கொத்தி சாப்பிடும். சரி போட்டுன்ட்டு விட்டுருந்தேன். இன்னைக்கு பார்த்தாக்கி அந்த பழம் பழுத்து கிடந்துச்சு. எடுத்து நான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு முன்னாலே எடுத்து வாயில் போட்டுட்டேன். அதனால தான் சரி ஒன்று எடுத்து காட்டிடுவோமே ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, நம்ம வீட்டில் இருக்க குருவி பழம் நிறைய காய்ச்சிருக்கு அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, அதில் ஒரு அத்தி மரமும் வர்றது பாருங்கள். அத்தியெல்லாம் இப்படி விடக்கூடாது, உடச்சி எடுத்துடணும். ஏன்னா இது வளர்ந்து வந்துட்டுருக்கா. இந்த அத்தி மரம் இருந்துச்சுன்னாக்கி நமக்கு அது கேடு. அது காய்க்கக்கூடிய காயையும் இது சவைச்சி உளிங்கிரும். சத்தெல்லாம் இவர் எடுத்துருவார் அத்தி. அதனால் அத்தியை உடச்சிட்டு வந்துட்டேன். குறிப்பழம் பழுக்கட்டு நான் காட்டுவேன். சரியா? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.